ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு dhanvi. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிச்சின்னா அவங்களுக்கு தேய்க்கிறதுக்கான கற்பூர எண்ணெய், சளி எண்ணெய் தான் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னா 3 பெரிய கற்பூரவள்ளி இலை எடுத்துருக்கேன். சின்ன இலையாக இருந்தால் 4 இலை எடுத்துக்கோங்க. 5-6 துளசி இலை, 3 சூடம், அப்புறம் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். அது கரண்டி சூடானதும் ஃபஸ்ட்டு எண்ணெயை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்தணும், வேறு எண்ணெய் எதுவும் பயன்படுத்தக்கூடாது. தேங்காய் எண்ணெய் பியூர் கோகோனட் ஆயிலாக இருக்கணும். ஏதாவது மிக்ஸ் பண்ணியிருக்க கோகோனட் ஆயில் பயன்படுத்தக்கூடாது. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். எண்ணெய் ஹீட் ஆன பிறகு தான் ஒரு பொருளை சேர்க்க ஆரம்பிக்கணும். இப்போ எண்ணெய் ஓரளவு சூடு ஏறிடுச்சு. இந்த சமயம் நம்ம சூடத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சூடம் நல்லா அந்த தேங்காய் எண்ணெயில் கரைஞ்சி வரணும். வெறும் இந்த சூடம் தேங்காய் எண்ணெய் மட்டும் தேய்ச்சாலுமே கேட்கும். இருந்தாலும் இந்த இலைகள்லாம் தேய்க்கும்போது இந்த இலையோட எசன்ஸும் நல்லா சளியை கிளைக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சூடம் சேர்த்த கொஞ்சம் நேரத்துலேயே நெருப்பு வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூல் பண்ணிங்கன்னா அந்த சூடம் ஆஃப் ஆகி இந்த மாதிரி புகை வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஓமவல்லி, துளசி 2யுமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். அந்த இலையோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு அந்த எண்ணெயிலே பொரிஞ்சு வரணும். இதுக்கப்புறம் அந்த சூடத்துலேருந்து நெருப்பு வராது. ஏன்னா சூடம் அந்த தேங்காய் எண்ணெயில் கரைஞ்சிருச்சு நல்லா. அந்த இலையோட எசன்ஸ்லாம் நல்லா அந்த தேங்காய் எண்ணெயில் இறங்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து இப்போ இந்த இலையெல்லாம் பார்த்திங்கன்னா கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. ப்ரௌன் கலரில் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுக்கலாம். இதை 2லேருந்து 3 நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபில்ட்ரு பண்ணாமல் அந்த இலையோடே சேர்த்துக்கிறேன். அந்த இலையோட எசன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் எண்ணெயில் ஊற ஆரம்பிக்கும். இதை நைட்டு தூங்கும்போது நெஞ்சு பகுதி, முதுகு, கால் எல்லாம் தேய்ச்சிட்டு பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் லைக் பண்ண மறந்துடாதீங்க.